வணக்கம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது என்னுடைய 2 மகள்கள். அவங்க படிக்கிற பள்ளிக்கூடம். அவங்க இங்கே அமெரிக்காவில் சான் ராமோன் அப்படின்ற சான் ஃப்ரான்சிஸ்கோ பக்கத்தில் சான் ராமோன் அப்படின்ற ஒரு இடத்துல உள்ள ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அவங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் இந்த மார்ச் 14, 2018 ஒரு சயின்ஸ் ப்ராஜெக்ட் நடந்தது. அதுக்கு பண்ணப்பட்ட அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு அதாவது என் மகள்கள் இருவரும் பண்ணின ஒரு ஆய்வை தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது என்ன அப்படின்றத தான் நீங்கள் இப்போ இங்கே பார்த்துட்ருக்கீங்க. இது எப்படி அப்படின்னாக்கா, கொஞ்ச நாட்களாகவே சில ஆண்டு காலமாகவே நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி மைக்ரோவேவ் செய்யப்பட்ட தண்ணியை வந்து நீங்கள் செடிக்கு ஊற்றுனீங்கன்னா அந்த செடி அந்த தாவரம் எதுவாக இருந்தாலும் அது சீக்கிரம் வந்து இறந்து போயிடுது அது அப்படின்ட்டு படிச்சிருப்பீங்க. ஸோ இங்கே நாங்கள் என்ன நினச்சோன்னா, நம்ம அந்த மாதிரி அது உண்மையாக சிலர் இடங்களில் இல்லை அது உண்மையான நிரூபிக்கப்படலை அப்படின்ற ஒரு சில கருத்தும் வந்து இணையதளங்கள்லாம் நீங்கள் படிச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி இருவேறுபட்ட கருத்துக்கள், அதாவது மைக்ரோவேவ் செய்யப்பட்ட நீர் தாவரத்தை அழிக்கும்னு வந்து ஒரு சாராரும், இல்லை தாவரத்தை மைக்ரோவேவ் செய்யப்பட்ட நீர் வந்து எதுவும் செய்யாது அப்படின்றத இன்னொரு சாராரும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நிறைய பேர். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம எந்த ஒரு உணவுப் பொருளுமே எடுத்துக்கங்களேன், அதில் இருக்கிற அந்த ஊட்டச்சத்துக்கள் உயிர் சத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, எப்போ வந்து சீக்கிரம் வந்து அது எப்போ வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் உயிர் சத்துக்கள்லாம் வந்து அது உணவில் இருக்கிற ஊட்டச்சத்தையோ உயிர் சத்துக்களையோ நம்ம எப்போ பெருமாறியாக இழந்துருவோம் அப்படின்னாக்கா, அந்த உணவு வந்து நீண்ட நேரம் வந்து கொதிக்க வைக்கப்பட்டாதான். அதனால் நீங்கள் வந்து அடுப்பில், அதாவது கேஸ் ஸ்டவ்னு சொல்கிறோம் இல்லையா, கேஸ் ஸ்டவ் அடுப்பில் வந்து நீங்கள் வந்து நீண்ட நேரம் கொதிக்க வைக்கப்படுற உணவு வந்து மைக்ரோவேவ் அவனுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நிமிடங்கள்லேயே நீங்கள் அந்த உணவை வந்து இது பண்ணிடலாம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு, நீங்கள் வடித்த சாதத்தை திரும்பவும் சூடு பண்ணி சாப்பிடணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ் மேலே நீங்கள் வச்சு ஒரு 5-10 நிமிஷம் நீங்கள் அதை கொதிக்க மீண்டும் சூடாக்குவீங்க, வச்சு சூடாக்கி மீண்டும் சாப்பிடுவீங்க. அப்படின்னா ஒரு மைக்ரோவேவ் அவனில் நீங்கள் பயன்படுத்தி மீண்டும் கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு 2 நிமிடங்களே போதும். 2 இல்லை சாதத்தின் அளவுக்கு ஏற்ற மாதிரி அது வேறுபடும். எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் ஒரு 5 நிமிடங்களுக்கு மேலே நீங்கள் வந்து மைக்ரோவேவ் அவனை பயன்படுத்தி நீங்கள் சூடு பண்ண தேவையில்லை. அதுதான் வந்து ஸோ இந்த மாதிரி குறைச்சலான நேரத்தில் நீங்கள் ஒரு உணவை வந்து நீங்கள் இது பண்ணும்போது அந்த உணவு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் தக்க வைக்கப்படும். அப்படி இருக்கும்போது மைக்ரோவேவ் எந்த ஒரு உணவுப் பொருளை நீங்கள் மைக்ரோவேவ் அவனில் வச்சு சூடாக்கினாலும், கேஸ் ஸ்டவ்வில் நீண்ட நேரம் வச்சு சூடாக்கி எடுக்கப்படுற உணவை விட மைக்ரோவேவில் வந்து உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் உயிர் சத்துக்கள் இருக்குன்னு தான் ஆய்வுகள் சொல்கின்றன. அதனால் மைக்ரோவேவ் செய்யப்படுறதால உங்களுக்கு வந்து எந்த ஒரு உயிர் சத்துக்கள்லாம் உணவில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் உயிர் சத்துக்களை நீங்கள் பெரும்பான்மையாக இழக்க வேண்டியது தேவை ஏற்படாது. மைக்ரோவேவில் குறைந்த நேரத்தில் மிகுந்த ஆற்றல் உள்ள அந்த நுண்ணலைகள் வந்து உணவை சூடாக்குறதுனால உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் தக்க வைக்கப்படும் அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கும்போது அந்த மைக்ரோவேவ் செய்யப்பட்ட நீரை நீங்கள் தாவரங்களுக்கு ஊற்றும்போது தாவரங்களுக்கு அது என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஆய்வு. இந்த ஆய்வுக்காக நாங்கள் வந்து என்ன பண்ணினோம் அப்படின்னாக்கா, இங்கே இருக்கிற ஒரு கடையில் 3 ஒரே மாதிரியான செடிகளை நாங்கள் வாங்கி அந்த செடிகளுக்கு 1, 2, 3 அப்படின்னு வந்து அந்த தொட்டியில் உள்ள பூச்செடிங்க 3மே ஒரே மாதிரியான பூச்செடிங்க. அதை நாங்கள் வாங்கி அந்த தொட்டிகளுக்கு 1, 2, 3 அப்படின்னு பெயரிட்டுட்டு ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து ஒரு கிராஜுவேட்டட் கப், அதாவது அளவுகோல் உள்ள ஒரு கோப்பை எங்ககிட்ட இருக்குது. அதில் வந்து சரியாக 160 ml ஒவ்வொரு நாளும் எடுத்துப்போம். 180 ml நீர் எடுத்து முதல் தொட்டி எண் 1 உள்ள தொட்டியில் வந்து வெறும் பச்சை தண்ணியும் 160 ml அப்படியே குழாயிலிருந்து பிடிக்கப்பட்ட நீர், பச்சை கோல்டு டேப் வாட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, குளிர்ந்த
குழாய் தண்ணி அதை தான் வந்து ஊற்றிட்டு வந்தோம். 2 தொட்டி எண் 2ல் பூந்தொட்டி 2 பூந்தொட்டி 2ன்னு குறிப்பிடப்பட்டிருக்கிற பூந்தொட்டியில் நாங்கள் ஊற்றினது என்னன்னாக்கா அதே 160 ml இது குளிர்ந்த குழாய் தண்ணியை வந்து இது அடுப்பு மேலே கேஸ் ஸ்டவ், இங்கே எலக்ட்ரிக்கல் ஹீட்டர் நம்ம வீட்டில், அந்த எலக்ட்ரிக்கல் ஹீட்டரில் வந்து சூடாக்கி ஒரு 2 நிமிடங்கள் சூடாக்கி அதை வந்து ஆறின பிறகு 1.5 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆறின பிறகு காத்தால 8 மணிக்கு நான் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சேன்னா 9:30 மணிக்கு அப்புறமா அதை வந்து தொட்டி எண் 2ல் உள்ள செடிக்கு அந்த நீர் ஊற்றப்படும். 3வது வந்து அதே 160 ml நீர் எடுத்து மைக்ரோவேவ் அவனில் வந்து 2 நிமிஷம் வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு திருப்பி அதே 1.5 மணி நேரம் ஆற வச்சு அந்த தொட்டி எண் 3க்கு அந்த மைக்ரோவேவ் செய்யப்பட்ட நீர் வந்து ஊற்றப்படும். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக எங்கள் மார்ச் 14, அதாவது எங்கள் மகள்களுடைய அந்த ப்ராஜெக்ட் சயின்ஸ் நைட் நீங்கள் சொன்னாங்க, அந்த சயின்ஸ் நைட்டுக்கு செய்யப்பட்ட இந்த ஆய்வை வந்து அன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு முன்னாடி 21 நாட்கள், சரியாக 21 நாட்கள் இந்த மாதிரி செய்யப்பட்டது. இதில் நீங்கள் இங்கே பார்க்கப்படுற படங்கள், இந்த போஸ்டர் வந்து என் மகளுடைய அந்த சயின்ஸ் நைட்டுக்கு வைக்கப்பட்டது தான் இந்த போஸ்டர். ஸோ இதில் நீங்கள் பார்க்குறது இதுதான் இந்த பூந்தொட்டி. இந்த 3 தொட்டிகளும் முதல்ல கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தபோது இப்படி தான் இருந்தேன்னா, தொட்டி எண் 1 நீங்கள் 1ன்னு பார்க்கப்படுறது, 2, 3. ஸோ இதே மாதிரி ஒன்றுத்துக்கு குழா தண்ணி, ஒன்று வந்து கேஸ் ஸ்டவ்வில் இது எலக்ட்ரிக்கல் ஸ்டவ்வில் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி, இன்னொன்று மைக்ரோவேவில் கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி. இந்த மாதிரி 10 நாட்களுக்கு ஊற்றின பிறகு முதல்ல இப்படி இருந்த அந்த 3 தாவரங்களும் 10 நாட்களுக்கு அப்புறமா நீர் ஊற்றின பிறகு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 16 நாட்கள் இதே மாதிரி செஞ்ச பிறகு என்ன மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள் உங்கள் பார்வைக்காக. 21 நாட்கள் இந்த சயின்ஸ் நைட்டுக்கு முதல் நாள் வரைக்கும் இந்த படம் உங்களுக்கு தெளிவாக தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஸோ சயின்ஸ் நைட் மார்ச் 14 முடிஞ்சது. அது வரைக்கும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நாங்கள் பண்ணோம். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமும் இந்த ஆய்வை தொடரலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சயின்ஸ் நைட் மார்ச் 14 முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஊற்றப்பட்ட நீர் இது வரைக்கும் மொத்தமாக 25 நாட்கள் இந்த செடிகளுக்கு தாவரங்களுக்கு தண்ணி ஊற்றிருக்கும். இதில் வந்து இந்த நம்பர் 1 அப்படின்றது குறிப்பிடப்படுறது. இது முதல் நாள் வாங்கின போது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 25 நாட்களுக்கு பிறகு இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த தாவரம் 2 அப்படின்னு குறிப்பிடப்படுற இந்த தாவரம் முதல் நாள் எப்படி இருந்தது, இப்போ 25 நாட்களாக இது கேஸ் ஸ்டவ்வில் கொதிக்க வச்சு ஆற வச்ச நீர் ஊற்றின பிறகு இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மூன்றாவது தாவரம் முதல்ல வாங்கின போது எப்படி இருந்ததுன்னு நீங்கள் நல்லா உங்கள் பார்வைக்கு இது பார்த்துக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு நல்லா பார்த்துக்கோங்க. 25 நாட்கள் இதுதான் முதல்ல வாங்கப்பட்ட போது. 25 நாட்களுக்கு மைக்ரோவேவ் நீர் ஊற்றின பிறகு இந்த தாவரம் எப்படி இருக்குது அப்படின்றது, அதனோட இலைகள்லாமும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. பூக்கள் மொத்தமாக செடியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப அழிவுற்ற ஒரு நிலைக்கு தான் வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வாங்கின போது எப்படி இருந்தது, 10 நாட்கள் நீர் ஊற்றின பிறகு எப்படி இருக்குது, 16 நாட்கள் ஊற்றின பிறகு எப்படி இருக்குது, இப்போ 25 நாட்கள் இதே அந்த ஆய்வை வந்து தொடரும்போது எப்படி இருக்குது, இதே மற்ற 2 தாவரங்கள் எப்படி இருக்குது. 25 நாட்கள் குளிர்ந்த நீராலையும், இது வந்து வெறும் குழாயில் இருந்த குளிர்ந்த நீர் ஊற்றப்பட்டது. இது வந்து எலக்ட்ரிக்கல் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வச்சு ஆற வச்ச நீர் ஊற்றப்பட்டது. இது மைக்ரோவேவ் 25 நாட்களுக்கு பிறகு. இது ப்ராஜெக்ட் அன்னைக்கு வந்து செய்தது. இது வந்து இங்கெல்லாம் ஒரு டிஸ்பிளே போர்டு அப்படின்றத ஒன்று வைக்கணும். நம்ம என்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். 25 நாட்களுக்கு பிறகு நீங்களே இந்த தாவரத்தோட நிலைமையை பாருங்கள். ஸோ எதுவாக இருந்தாலும் ஏன் எப்படி அப்படின்னு நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா. நானும் ஒரு வேதியியலில் அறிவியல் பட்டம் பெற்றவள் தான் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும், என் அறிவுக்கு எட்டின வரைக்கும், நீங்கள் மைக்ரோவேவ் செய்யப்படும் போது தாவரங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள் பெரும்பான்மையாக அழிக்கப்படுகின்றன. அந்த குறைந்த நேரத்தில் ஒரு 2 நிமிடங்களோ 3 நிமிடங்களோ நீங்கள் மைக்ரோவேவ் அவனில் நீர் வைக்கும்போது
அதில் உள்ள அதுவும் குழாயிலிருந்து பிடித்து அந்த நீரை நீங்கள் வந்து மைக்ரோவேவ் ஓவனில் வைக்கும்போது தாவரங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் பாக்டீரியா கொல்லப்படுறதுனால, பெரும்பான்மையாக வந்து மைக்ரோவேவ் செய்யப்பட்ட நீரில் கொல்லப்படுறதுனால தாவரங்கள் இந்த நிலைமைக்கு ஆகின்றனவா. அந்த இலைகள் எல்லாம் இப்படி நிறங்கள் எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இலைகள்லாம் அடர்பச்சையாக இருக்குது. வாங்கின புதுசில் இந்த தாவரங்கள் எல்லாத்துலேயுமே இலைகள் வந்து உங்களுக்கு அடர்பச்சை நிறத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது தொட்டி எண் 2 அடர்பச்சை நிறத்தில் உள்ள இலைகள். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளடைவில் நீங்கள் மைக்ரோவேவ் நீர் ஊற்ற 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 மைக்ரோவேவ் செய்யப்பட்டு ஆற வச்ச நீர் ஊற்ற ஊற்ற தாவரத்துடைய அந்த இலைகள் கூட என்ன ஆகிடுறது அப்படின்னா அடர்பச்சையிலேருந்து வெளிர்பச்சையாக மாறிடுது. நிறமே வந்து அடர்பச்சையிலேருந்து மிகுந்த அடர்பச்சையாக இருந்த அடர்பச்சை நிறத்தில் இருந்த இலைகள் ஒன்று இப்படி வாடி உதிர்ந்து இப்படி போயிடுது, இல்லை வந்து மிகுந்த வெளிர்பச்சை நிறத்துக்கு வந்து விடுகின்றன இந்த இலைகள் எல்லாம். அந்த பாக்டீரியாக்கள் நன்மை செய்யக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் வந்து வெகுவாக கொல்லப்படுறதுனால இந்த மாதிரி தாவரங்கள் இப்படி அழிந்து விடுகிற. மைக்ரோவேவ் செய்யப்பட்ட நீரில் வந்து ஊற்றும்போது தாவரங்கள் இந்த மாதிரி அழிவுறுகின்றன அப்படின்றது தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். எங்கள் சிற்றறிவுக்கு எட்டினது இவ்வளவு தான். நீங்கள் வந்து உங்களுடைய பின்னூட்டங்களையோ இல்லை உங்களுடைய கருத்துக்களையோ தாராளமாக இந்த காணொலியை பார்த்த பிறகு உங்களுடைய பின்னூட்டங்களையோ உங்கள் கருத்துக்களையோ தாராளமாக தெரிவிக்கலாம். ஏன்னா மைக்ரோவேவ் வந்து உங்களுக்கு நீரை வந்து நீருடைய வேதி நிலைமையை மாற்ற போகிறதில்ல. மைக்ரோவேவ் செய்யப்படுறதுனால நீரில் இருக்கிற அந்த என்ன சொல்கிறது மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மினரல்ஸ், அந்த ட்ரேஸ் நியூட்ரியன்ஸ் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாவரங்களுக்கு தேவைப்படுற அந்த ஊட்டச்சத்துக்கள் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு ட்ரேஸ் நியூட்ரியன்ஸ் அதுவும் அழிக்கப்படவோ இல்லை வேதி மாற்றம் அடையவோ போகிறதில்ல. ஒரே ஒரு வாய்ப்பு, மைக்ரோவேவ் செய்யப்படும் போது உங்களுக்கு வந்து நீரை நீங்கள் மைக்ரோவேவ் செய்யும்போது அதில் இருக்கிற மனித உடலுக்கு அந்த நுண்ணுயிரிகள் கெடுதல் செய்யலாம். ஆனால் தாவரங்களுக்கு நுண்ணுயிரிகள் தாவரங்களுடைய வேர்களுக்கு தாவரங்களுக்கு அது நல்லது தானே செய்யும். அந்த நல்லது செய்கிற நுண்ணுயிரிகள் அழிக்கப்படுகின்றன. அதனால தான் தாவரங்கள் இந்த நிலைமையே இந்த மாதிரி ஒரு அழிவுறுகின்றன அப்படின்றது தான் எங்கள் கருத்து. ஸோ இதுதான் எங்களுடைய ஆய்வு. உங்கள் எல்லாருக்கும் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்ன்றத மனசில் வச்சுக்கிட்டு இதை உங்கள் காணொலியை உங்களோட பகிர்ந்துக்கிறோம். இதை பகிர்ந்து கொள்பவர்கள் சரவணகுமார், மகாலட்சுமி சரவணகுமார், யாழினி சரவணகுமார், குழலினி சரவணகுமார். நன்றி.